வெல்கம் பேக் டு மை சேனல். ஸோ இன்றைக்கி வீடியோவில் எங்கள் ஊரில் மழை பெஞ்சதுனால எவ்வளோ தண்ணி வந்திருக்குன்னு தான் இந்த வீடியோவில் காட்ட போகிறேன். ஸோ கன்னியாகுமரியில் பார்த்திங்கன்னா இப்போ செம்மையாக மழை பெஞ்சிட்ருக்கு. இது வந்து எங்கள் வீடை சுற்றி வந்திருக்கக்கூடிய தண்ணி பாருங்கள் எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு. அதோட பக்கத்து இடத்துல பார்த்திங்கன்னா நிறைய தண்ணி இருக்குது. ஸோ ஒரு ரிவர் அளவுக்கு தண்ணி, இந்த அளவுக்கு வந்து தண்ணி வந்திருக்கு. ஸோ இன்னும் இப்போது மழை பெஞ்சிட்டே தான் இருக்குது. ஸோ இன்னும் எப்படி தண்ணியெலாம் வரப்போகுதுன்றது நினச்சாலே ரொம்ப பயமாக இருக்குது. ஸோ பாருங்கள், இந்த இடத்துல பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக தண்ணி வந்துருச்சு. இன்னுமே நிறைய பிளேஸில் நிறைய தண்ணி இருக்குது. பட் அதெல்லாம் நான் இந்த வீடியோவில் கவர் பண்ண முடியல. ஏன்னா இங்கே வந்து மழை இப்போவும் நல்லா பெஞ்சிட்டே தான் இருக்குது. ஸோ எல்லாருமே வீட்டில் சேஃபாக இருங்க. தேங்க்யூ. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.